வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நான் வடக்கு பாகிஸ்தானில் கைபர் பக்தங்குவா பெருங்கானத்தில் மக்கள் பேசி வரும் இந்தஸ் கொகிஸ்தானி மொழியில் காணப்படும் சில தமிழ் சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இச்சொற்கள் தூய தமிழ் சொற்கள் அல்ல, சூத்திர சொற்களாகும். கா ஈக்குவல் வா, வா ஈக்குவல் கா என்ற சூத்திரத்தை பயன்படுத்தி இச்சொல்லை நாம் படிக்க வேண்டும். இந்தஸ் கொகிஸ்தானி மொழியில் ஜோக் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு ஈடு இணையான ஒரு சொல் என்னவெனில் ஹைஸ் என்பதாகும். HAYS. வேறொன்றுமில்லை நண்பர்களே. ஹைஸ் என்றால் இம் என்ற விகுதி சேர்த்து படியுங்கள். ஹாஸ்யம் என்று வடச்சொல்லாக படிக்கலாம். ஹாஸ்யம், அதை அங்கே ஹைஸ் என்று வழங்கப்படுகிறது. HAYS. ஹைஸ் எனப்படும் இந்தஸ் கொகிஸ்தானி சொல்லுக்கும் ஜோக் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கும் என்ன வேறுபாடு உள்ளது நண்பர்களே? ஜோக் எனப்படும் சொல்லில் சாக்கா போன்ற எழுத்துக்கள் காணப்படுகின்றன, கன்சனன்ஸ். அவ்வெழுத்துக்கள் இடவிட்டு இடம் மாறி ஹைஸ் எனப்படும் சொல்லில் காசா என்று இருக்கின்றன. நண்பர்களே, ஹைஸ் எனப்படும் சொல்லில் உள்ள கா என்ற எழுத்தை காய்க்குள் வா என்ற சூத்திரத்தை பயன்படுத்தி அச்சொல்லை நாம் நகைச்சுவை என்றே படிக்க வேண்டும். இன் என்ற எழுத்தை கூட்டி நகைச்சுவை எழுத்துக்களை முன்னும் பின்னும் மாற்றி நகைச்சுவை என்று நான் படிக்கிறேன். ஹைஸ் என்ற சொல்லை ஜோக் என்ற சொல்லும் நகைச்சுவை எனப்படும் ஒரு தூய தமிழ் சொல் நண்பர்களே. மேலும் ஹிக்கப் எனப்படும் ஆங்கில சொல்லுக்கு ஈடு இணையான ஒரு இந்தஸ் கொகிஸ்தானி சொல் என்னவெனில் ஹிக் என்பதாகும். HIKH. ஹிக் எனப்படும் சொல்லில் கா எனப்படும் ஒரு கன்சனன்ட் உயிர்மை எழுத்து காணப்படுகிறது. அச்சொல்லை காய்க்குள் வா, வாய்க்குள் கா என்ற சூத்திரத்தை பயன்படுத்தி நாம் அதை விக்க என்றே படிக்க வேண்டும். ஹிக்க என்ற சொல்லை நாம் விக்க என்றே படிக்க வேண்டும். ஹிக்கப் என்ற சொல்லில் உள்ள பா என்ற எழுத்திற்கு மதிப்பு இல்லை. ஆங்கில சொல்லுக்கு எஞ்சியுள்ள கா என்ற எழுத்தை காய்க்குள் வா, வாய்க்குள் கா என்ற சூத்திரத்தை பயன்படுத்தி ஹிக்கப் என்ற சொல்லை நாம் விக்க என்றே படிக்க வேண்டும். The Tamil word for joke is நகைச்சுவை. It is there in Indus Kogistani languages ஹாஷ்யம். The Tamil word for hiccup is vikka. It is there in Indus Kogistani languages HIKH. Thank you friends. நன்றி நண்பர்களே. நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.